Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா Preethi Zion மிக்சர் கிரைண்டரோட அன்பாக்சிங் அண்ட் அது எப்படிலாம் வந்து என்னெல்லாம் இருக்குது என்ன எப்படி வந்து ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற ஃபுல் டெமோ வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இது எவ்வளோ வாட் அப்படின்னு பார்த்திங்கன்னா 750 வாட் மோட்டர், 230 வாட், 250 ஹெட்ஸ் ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா ஜார் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா 15 லிட்டர்ஸு அண்டு ஜார் வித் பிளேடு அண்ட் டிரான்ஸ்பரண்டாக இருக்குது, டம் ஹேண்டில். தென் பார்த்திங்கன்னா இன்னொரு ஜார் மொத்தம் டோட்டல் வந்து 4 ஜாரு வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும், நம்ம ஜூஸர் வந்து வராது, இதில் ஜூஸ் மேக் பண்ணுற ஜார் வராது, ஃப்ரூட் பண்ணுறது. இதில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா அதுக்கு பதிலாக வந்துட்டு இதில் வந்து நீங்கள் சப்பாத்தி மேக் பண்ணுற ஜார் வந்து மாஸ்டர் செஃப், அதாவது வெஜிடபிளும் கட் பண்ணிக்கலாம், அந்த ஜார் வந்து கொடுக்குறாங்க. இன்னொன்று குட்டி ஜார், நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்குள்ளே குட்டி ஜார், அதை விட கொஞ்சம் பெருசு தேங்காய் தக்காளி இது மாதிரி அரைக்கிறதுக்குள்ளே, சட்னி அரைக்கிறதுக்குள்ளே ஜாரு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஜார், அதில் வந்து நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம், அதில் மாவும் அரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தான் 4வது ஜார் பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தாலே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அது வந்து ஃபுல்லாக வெஜிடபிள் கட் பண்ணுறது. அதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நீடிங் பிளேடு, சாப்பிங் பிளேடு, ஸ்லைசிங் பிளேடு, கிரேட்டிங் பிளேடு அண்டு சிட்ரஸ் பவுல். அதிலே வந்து நீங்கள் எலுமிச்சம்பழம் புளி இதுக்குள்ளே இருக்கும், சிட்ரஸ் கோனும் இருக்கும். சரியா, இது எல்லாமே அதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து நீங்கள் மூடியுமே எல்லாமே வந்து நம்மளே வந்து அது செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த லிட்டு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் கட் பண்ணுறக்குள்ள லிட்டு, நீங்கள் அதை போட்டு வெஜிடபிள் அதில் போட்டு அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பிளெண்டிங் ஆகி நமக்கு வெஜிடபிள் வந்து கட் ஆகும். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்லிம்மாக தான் இருக்குது, வெயிட்டும் கிடையாது, கீழே வச்சிங்கன்னா க்ரிப்பாக வந்து பிடிச்சிக்கிறோம், அந்த ஆடாது. அதே மாதிரி இந்த ஒரு நம்மளோட ஸ்பூன் வந்து கொடுத்துருந்தாங்க. யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸி தான், எல்லாமே வந்து ஹைஃபையாக இருந்துச்சு அண்ட் சூப்பர்பாக இருக்குது, சத்தமும் வந்து கம்மியாக தான் வருது. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு பிசைகிறதும் வெஜிடபிள் கட் பண்ணுறது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். எல்லா பிளேடையுமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள், ஏன்னா ரொம்ப ஷார்ப்பு, கை கட் பண்ணிடும். அதனால் எடுக்கும்போது ஏன்னா நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம்ல, ஃபிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து கையில் பற்றாமல் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த ஜார் எல்லா ஜாரோட இது சப்பாத்தி மேக் பண்ணுற ஜார் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் மேக் பண்ணுற ஜார் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து மேனுவல் கைடில் கொடுத்துருக்காங்க அண்டு உங்களோட பாக்ஸ்லேயுமே கொடுத்துருப்பாங்க, எது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து 1 2 3 4 அப்படின்னு போட்டே உங்களுக்கு வந்து நம்பர்ஸ் வந்து இருக்குது, அதை வச்சே நம்ம வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி மாட்டணும் அப்படிங்கிற அந்த டெமோ வந்து கொடுத்துருப்பாங்க. 1 2 3ன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். புஷ்ஷர், லிட்டு, நீடிங் பிளேடு, தென் சாப்பிங் பிளேடு, பிளேடு கூப், கப்ளரு, பவுலு, கியர் பாக்ஸு, சிட்ரஸ் பவுலு, சிட்ரஸ் கோனு, பிளேடு ஹோல்டர், டிஸ்க்கு, ஸ்லைசிங் பிளேடு, கிரேட்டிங் பிளேடு, பிளேடு ஹோல்டர், இந்த மாதிரி. ஃபார் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் ரெஃபர் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் புக்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைக்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் தான் அரைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஜார் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நம்ம நிறைய பெரிய ஜாரில் போட்டோன்னா சின்ன கொஞ்சம் பொருள் வந்து அரைக்காது, அதனால் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிட்ரஸ் கோனு, சிட்ரஸ் பவுலு, இது வந்துட்டு அதே மாதிரி மாவு அரைக்கிறதுக்கு வந்து தனியாக வந்துட்டு பிளேடு இருக்குது அண்ட் வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்குள்ள பிளேடு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எடுக்கும்போதும் கொஞ்சம் பார்த்து எடுங்க, ஏன்னா கை கட் ஆகிடும், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா எது எப்படி போடணும் அப்படிங்கிற உங்களுக்கு மேனுவல் வந்து அதிலே வந்து பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க, உங்கள் மேனுவல் புக்லேயுமே இருக்குது. ஹவு டு அசம்பிள் மாஸ்டர் செஃப் ஜார் எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு, ஃபஸ்ட்டு எப்படி அசம்பிள் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 6th எடுக்கணும் பவுலு, அடுத்தது வந்து ஆன் த கியர் பாக்ஸ் வந்து 7 நம்பர் 7 எடுக்கணும், 6க்கு அப்புறம் 7 இருக்கணும். அடுத்து லாக் த கியர் பாக்ஸ் டு த பவுல் பை ரொட்டேட்டிங் இன் கிளாக் வைஸ் டைரக்ஷனில். நவ் பிளேஸ் த
பிளேடு கப்ளரை அடுத்தது ஃபிக்ஸ் பண்ணோம் 5. அடுத்தது இன்சைட் த பவுல் இந்த பிளேடு ஹோல்டர் 13 நம்பர் 13 வந்து இந்த பிளேடு ஹோல்டர் இருக்கும் அதை பண்ணணும். அடுத்தது நீடிங் அண்ட் சாப்பிங் அசம்பிளி இதுதான் வந்து இந்த மாஸ்டர் செஃப்போட. அடுத்து நீங்கள் வந்து வெஜிடபிள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் அந்த பிளேடு யூஸ் பண்ணணும். டேக் த சாப்பிங் பிளேடு எடுக்கணும் 4th. அடுத்தது அந்த பி இருக்குது பாருங்கள் அந்த மாதிரி வைக்கணும். பி போர்ஷனில் வைக்கணும். இங்கேயே உங்களுக்கு வந்து பிக்சர் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பி உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும் எப்படி வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மாவுமே வந்து ஸ்மூத்தாக இருந்துச்சு. அடுத்து வந்து அண்ட் இன்செர்ட் இன்டு த பிளேடு கப்ளர் 5th இன்செர்ட் பண்ணணும். போத் ஹேஸ் டு ஃபிக்ஸ் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடணும் 5 and 4. க்ளோஸ் த ஜார் வித் இன் லிட்டோட மூடிடுங்க. மூடி போட்டுட்டு ஃபார் ஆட்டா நீடிங் ரீப்ளேஸ் சாப்பிங் பிளேட். இப்போ இது நீங்கள் ஆட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா பிளேடு சேஞ்ச் பண்ணணும். ஓகே, ஃபார் ஆட்டா வந்து நீடிங் ரீப்ளேஸ் சாப்பிங் பிளேடை வந்து மாற்றிட்டு உங்களுக்கு வந்து இந்த ஒரு பிளேடு வந்து நீங்கள் மாற்றிக்கணும் சரியா, மாவு அரைக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்லைசிங் அண்ட் கிரேட்டிங் அசம்பிளி இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிளேட்ஸ் மாற்றணும். இப்போ அட்டாச் த ஸ்லைசிங் பிளேடை 11 மாற்றிக்கோங்க. அடுத்தது டு த பிளேடு ஹோல்டர் டிஸ்க் வந்து 10. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்சர்ட் த பிளேடு ஹோல்டர் டிஸ்க் இன்டு த பிளேடு கப்ளர் 5. பிளேடு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். பிளேடு கப்ளர் பார்த்திங்கன்னா 5 போட்டுக்கணும். அடுத்தது நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கணும். அதில் மேலே ஒரு லிட் இருக்குது பாருங்கள் அதை போட்டுக்கணும். இப்போ நீங்கள் வேணும் அப்படின்னா ஸ்லைடிங் பிளேடை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கேரட் இது பண்ணுறதுக்கு அண்ட் ஆனியன் கட் பண்ணுறதுக்கு வந்து பிளேட்ஸ் வந்து 2 கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் எது யூஸ் பண்ண எந்த காய் வெட்ட போகிறீங்களோ வெஜிடபிள் கட் பண்ண போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த பிளேடை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்லைசிங் பிளேடு ஒன்று கொடுத்துருப்பாங்க, கிரேட்டிங் பிளேடு கொடுத்துருப்பாங்க. ஓகே, 2ல் உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த பிளேடை சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே செட் பண்ணிவிட்டு பிளேடும் மாற்றிட்டு இதில் வெஜிடபிளை போட்டு ப்ரெஸ் பண்ணும்போது அதை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிட்டு உங்களுக்கு கிரேட் பண்ணி கொடுத்துரும். அதேமாதிரி மாவுமே ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. சப்பாத்தியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா மோர் ஆக்ஷன் இன் லெஸ் டைம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் பவர்ஃபுல் மோட்டார், ஃபாஸ்ட் மோட்டார் கூலிங் அண்ட் சேஃப்டி இண்டிகேட்டர் இருக்குது. மாஸ்டர் செஃப் ப்ளஸ் ஜார் வந்து இதில் அட்வான்ஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 12,000 அபோவ் வந்து ரேட் இருந்துச்சு. ஆனால் இப்போ நாங்கள் ஆஃபரில் வாங்கினதால 7,000 அரௌண்ட் வந்து எங்களுக்கு வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே ஹைஃபையாக வாங்கி